என்னது, ஒரு சிரிஞ்சில் பாதி அளவு தண்ணி எடுத்துட்டு ஃப்ரெண்டில் உள்ள ஓட்டையை ஊற்றிட்டு மறுபடியும் பின்னாடி இழுத்தா வெண்ணி தண்ணி மாதிரி கொதிக்குதா? வாங்க ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து சிரிஞ்சை வச்சு பாதி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ சிரிஞ்சில் பாதி அளவு தண்ணி எடுத்தாச்சு. அதில் ஆல்ரெடி உள்ள பப்புள்ஸ் வந்து வெளியேற்றிடலாம். அதுக்கப்புறமா பின்பக்கமாக பிடிச்சி இழுக்கலாம். பாருங்க, அப்படியே பபுள்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. வெண்ணி தண்ணி மாதிரி கொதிக்கலாம் செய்யலாம், ஆனால் பபுள்ஸ் வருது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you next video.